ஹாய் ஹலோ வணக்கம், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கு இந்த வீடியோ பதிவில் நாங்கள் பார்க்க போகிறது கிளிமூக்கு விசிறிவால் சேவல் எப்படி பேர்டுகளை முட்டைறதுக்காக அந்த இடத்தை எடுத்து கொடுக்குது, எப்படி அது ஹெல்ப் பண்ணி கொடுக்குதுன்றதை பற்றி பார்க்க போகிறோம். இதில் பார்த்திங்கன்னு சொல்லிச்சுன்னா ஒரு கீரி விசிறிவால் பேர்டும் கருங்கீரி விசிறிவால் சேவலும் நிற்கிது. இந்த சேவல் இந்த பேர்ட்டை தான் மெயினாக முட்டையிட வைக்க போகுது. இந்த இடத்த காட்டி கொண்டிருக்குது, இந்த இடத்த நல்ல இடம்னு சொல்லி. அதோட இன்னொரு ஒன்றரை பொண்ணு நிற்கும். ஆனால் அது முட்டை இப்போதைக்கு கிடையாது. சேவல் முட்டை விடுற இடத்த காட்ட கொடுக்குற சவுண்டுக்கு அது சேர்ந்து நிற்கிது. அந்த இடத்த பார்க்குது. எதிர்காலத்தில் தான் முட்டலாம்ன்ற மாதிரி போல் அது பார்க்குது. இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் பார்த்துட்டுருக்குற இந்த பேர்டு எப்படி இருக்குது, வால் அமைப்பு எப்படி இருக்குது, சேவலின் வால் அமைப்பு எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். அதோட பேர்டு கொஞ்சம் சொண்டு காணாத மாதிரி இருக்கும். அது காரணம் கேட்டால் தமிழ்நாட்டு லைன் அப்படி தான் இருக்கும். அதோட இப்போ அதில் இது ஃபஸ்ட் குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டின்னு வரைக்கும் இது செகண்ட் குவாலிட்டி சொண்டு அமைப்பாக இருக்கலாம். கொஞ்சம் கட்ட சொண்டு தான் அது. இன்னும் வயது போக போக கொஞ்சம் கொஞ்சம் குறுத்து கொண்டு போகும். இப்போ இதெல்லாம் கொடியினுடைய கொஞ்சம் நீளமாக இருக்குது. இன்னும் சின்ன சின்னதாக கொண்டிருக்கும். இதில் பார்த்திங்கன்னா இதுதான் அந்த பொன்றப்போடு வருது. அதோட நான் கொஞ்சம் நேரம் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறத நிப்பாட்டுறேன். பாருங்க இருக்கா இந்த மாதிரி சவுண்ட் கொடுக்குறாருன்னு சொல்லி. இப்படி தான் அவர் சவுண்ட் கொடுத்து பேர்டுகளும் அட்ராக்ட் பண்ணி முட்டைக்கு கொண்டு படுத்துவார். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலியை பற்றி நீங்கள் என்ன கருத்து சொல்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தோன்னு வந்த எல்லாருக்கும் தேங்க்யூ. இதுபோல் நிறைய கிளிமூக்கு விசிறிவால் சம்மந்தமான வீடியோக்களை இந்த சேனலில் இருக்குது, பாருங்கள் மறக்காமல். தேங்க்யூ, பாய்.